நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்னென்னா, நான் பார்த்த விவசாயம். அதாவது தற்செயலா நான் அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு ஏரியா சைடு போகும்போது, அங்கே பூண்டு நடவு செய்றதுக்காக லேண்ட் இது தயார் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ, அப்போது நம்மளும் பண்ணலாமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட. அதாவது இப்போது இருக்கிற ஜென்ரேஷனில் விவசாயங்கிற இது வந்து எல்லாரோட மனசுலேயும் ஆழமா பதிஞ்சிருச்சு. ஸோ, ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் டிராக்டர் எடுத்து ரொட்டவேட்டர ரன் ரன் பண்ணி ஃபீல்டில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறது, ப்ளஸ் நம்ம இன்ட்ரெஸ்ட்டுக்காக கற்றுக்கிறது, அந்த இது விஷயம் பண்ணேன். ஸோ, அடுத்த ஃபீல்டு எல்லாமே ரெடி ஆனப்புறம் இன்னொரு நாள் அதை சொல்லி வச்சுருந்தேன். நானும் வரேன். என்ன பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ, பண்ணும்போது அதை பார்க்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. சரி நம்மளும் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஃபைனலாக நானும் பண்ணுனேன். என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தெரிஞ்சுட்டு, ஸோ விவசாயம் ஒரு அருமையான தொழில். விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்காக விவசாயம் செஞ்சு அறுவடை வரைக்கும் காத்திருந்து அதை மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஸோ விவசாயத்துக்கு நம்ம முழு மதிப்பு கொடுக்கணும். அது இது பார்த்தப்போ எனக்கு தோணின ஒரு நல்ல விஷயம். ஸோ அனைவருக்கும் இதை தெரிவிக்கிறதுக்கு ஆசைப்படுறேன். தேங்க்யூ.